ஒரு சில விஷயம் வந்து நம்ம எப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோமோ அப்போவே வந்து ரெக்கார்ட் பண்ணால் தான் அது ரியலாக இருக்கும், இல்லை எல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதுக்காக இப்படி இந்த குளத்தில் ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். டுடே மார்னிங் ஓகே பந்திப்பூர் சஃபாரிக்கு வந்திருந்தேன். பட் நிறையா சஃபாரி போயாச்சு, வயநாடு போயாச்சு, கபினி போயாச்சு. எப்படியாச்சும் அனிமல்ஸ் ஏதாச்சும் லைக் நார்மல் அனிமல்ஸ் இல்லை, லைக் ப்ரிடேட்டர்ஸ் ஏதாச்சும் ஸ்பாட் பண்ணணும்னு எப்போ பார்த்தாலும் ஆசைப்பட்டுட்டு இந்த வாட்டி ஒரு லைக் என்ன சொல்கிறது, சஃபாரி ஒரு 3 ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு 2.5 ஹவர்ஸ் சுற்றியாச்சு. சுற்றுன்னு அவங்களும் சும்மா இல்லை, லைக் எல்லாத்தையும் தேடினாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறாங்க, டைகருக்கு அக்கா போனதெல்லாம் கூட தேடி பார்க்குறாங்க. அப்படிலாம் தேடி லைக் நாங்கள் வந்தது வந்து நல்ல மான்சூன் வேறு, நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ கிடைக்குமா இல்லையான்னு நினச்சிட்டே இருந்தது. சரி லாஸ்ட் ஒரு 1/2 ஹவர் தான் இருந்தது. அவங்க கூட கேட்டாங்க, மோஸ்ட்லி ரெய்னி சீசனில் இருக்காது, அனிமல்ஸ்லாம் வெளில வராது, பார்க்கலாமா, ரிசார்ட் போயிடலாமா அப்படிலாம் கூட கேட்டுட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டு ஒரு ரவுண்டு இவ்வளோ தூரம் வந்தாச்சு, போகலாம் சொல்லிட்டு போனோம். ஸோ கொஞ்சம் ஸ்கேராக இருந்தது, பிகாஸ் நேராக நிறுத்திட்டாங்க அவங்க. ஆனால் வந்து அவங்க சொன்னாங்க சைலண்ட்டாக இருங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, சேஃப் அப்படின்னு சொன்னாங்க. இதில் என்ன ஸ்பெஷலாக இவரையும் கூட இந்த குட்டி பையனை கூட கூட்டிகிட்டு போயாச்சு. பட் அவன் தூங்கிட்டு இருந்தான், இல்லாட்டியும் அவனை செம்மையாக அமைதியாக இருக்க மாதிரி வயிறுலாம் ஃபுல் பண்ணிட்டு தான் போயிருந்தோம். ஸோ சூப்பர் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக ஷேர் பண்ண தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் போன சஃபாரியில் ஃபைனலி ஸ்பாட்டட் அ டைகர். ஐயோ சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி அனிமல்ஸ் வந்து நான் ஸ்பாட் பண்ணணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேண்டரோ இல்லை விட்டோ தனியாக எடுத்துகிட்டு போங்க. பிகாஸ் அவங்க பஸ்ஸில் கொடுப்போது எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் தான் கவர் பண்ணுறாங்க. சம்மர் சீசன் இல்லை ட்ரையான சீசனில் கூட பஸ்ஸில் போனால் அனிமல்ஸ் பார்க்க சான்சஸ் இருக்குது. பட் ஆஃப் சீசனில் போனால் ரொம்ப கம்மி தான் சொன்னாங்க. லைக் 15 days கூட பார்க்காமலாம் கூட இருந்திருக்கு. எங்கே இருக்குன்னு டீப் ஃபாரஸ்ட் சைட் போயிடும், பெர்மிஷன் இல்லாத சைட்லாம் போயிடும் அப்படிலாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் வரணும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம கேண்டரில் போனோன்னா தான் கொஞ்சமாச்சும் அந்த லைவ் த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. லைக் ஃபர்ஸ்ட் 1 ஹவர் இந்த த்ரில்லே கூட அடுத்தலாம் இல்லை. லைக் என்ன சொல்கிறது, அந்த இன்ட்ரெஸ்ட் ஈகரோட எங்கே இருக்குது அலாரம் கால் கேட்குறது, அனிமல் பார்க்க போகிறோம்னு எல்லா ட்ரீஸையும் பார்த்துட்டே வருது. இந்த மாதிரி இதெல்லாமே ஒரு 1 ஹவர் 2 ஹவரில் அப்படியே ஆகிடும், டல் ஆகிடும். நான் சொல்கிறது கேண்டரில் போகிறதே அந்தளவுக்கு தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப பஸ்ஸில் போனால் இட்ஸ் லைக் ஏதோ ஜூவுக்குள்ளே போய்ட்டு வர மாதிரி தான் இருக்கும், தவிர ரியல் ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. நீங்கள் ரியலாக ஃபாரஸ்ட்குள்ளே இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக அந்த மாதிரி கேண்டர் புக் பண்ணி போங்க, எங்கே போகிறதா இருந்தாலும். நாம் வந்து ஜங்கிள் லாட்ஜ் ரிசார்ட்டில் தான் வந்து புக் பண்ணி போயிருந்தோம். இது வந்து பண்டிப்பூர். அண்ட் நம்ம டைகர் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண வாய்ச்சிட்ருக்கேன், பட் இந்த ஷேர் பண்ணுறேன். போகணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி போங்க. லைக் கம்பல்சரி சேஃப் தாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவங்க எல்லாமே கூட வராங்க, சேஃபாக தான் கூப்பிட்டு போகிறாங்க. என்ன இந்த மாதிரி கொஞ்சம் ரெய்னி சீசனில் வந்தீங்கன்னா லைக் ஜாக்கெட்ஸ் இல்லை ஜர்க்கின்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க ப்ரொடெக்டிவாக, குளிருக்காக. நம்ம அதெல்லாம் இவ்வளோ எதிர்பார்க்கல. டெம்பரேச்சர் 19 அளவுக்குலாம் போயிடுச்சு கீழே நேற்றுனா. ஓகே ஓகே, பேசினாலாம் போதும். டைகர் வீடியோ பாருங்க. பை. நேராக பார்க்குது. அருவி பார்த்தா take a picture. Border. This is Madhumala border, na? Oh. Come from Madhumala side. வீடியோ
No problem. ಇಲ್ಲಿ ಸಿಟಿಯಲ್ಲಿದ್ದಾನಂತ ನೋಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ. ರೋಡ್ ಬಂತು, ರೋಡ್ ಬನ್ನಿ. ಹಲೋ ಆಯ್ತಾ ಬಿಡು. ಯಾರು